ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த விளாக் பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து எடுத்த விளாக் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். மண்டே மார்னிங் ஒரே 7 o'clock இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்குது மார்னிங் அட்மாஸ்பியர். அழகாக பார்த்தீங்கன்னா பூ வந்து அழகாக பூத்திருந்தது. பன்னீர் ரோஸ். இது வந்து ஸ்கூலில் அனுப்பிச்சி விட்டுட்டு துணியெல்லாம் காஞ்சிருந்தது. சரி, அதெல்லாம் எடுத்து வச்சலான்ட்டு துணியும் எடுத்து வச்சுட்டு மடித்து வைக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா செவ்வரளி. இந்த மொட்டிலே பொரிச்சிட்டு நம்ம வந்து கட்டி வச்சுட்டு அப்படின்னா மார்னிங் பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சிடும். நெக்ஸ்ட் டே மார்னிங் குட்டி தம்பி பார்த்திங்கன்னா தூங்கிட்டுருக்காரு. அவருடைய ஃபீடிங் பாட்டில்ஸ் எல்லாமே வந்து ஸ்டெரிலைஸ் பண்ணி வச்சிடலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு, சாதம். நகுல் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டார். அவருக்கு வந்து தோசை ஊட்டிகிட்ருக்கேன். குட்டி தம்பி பார்த்திங்கன்னா முழிச்சிட்டாரு. நகுல் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. ஒரு 10 o'clock இருக்கும். சரி, டீ வச்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ வச்சிட்ருக்கேன். டீ நல்லா கொதித்து வரட்டும். தேவையான சர்க்கரை போட்டு இப்போ டீ ஆற்றி குடிச்சிடலாம். நகுல் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டார். தனிஷ் குட்டி பார்த்திங்கன்னா மார்னிங் எழுந்திரிச்சார். மறுபடியும் இப்போ வந்து தூங்கிட்டுருக்காரு. சரி, தூங்கி எழுந்துறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோரில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தனிஷ் குட்டி எந்திரிக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா டோரில் இருக்கிற திங்ஸ் மட்டும் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். 1 by 1 தான் க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு டோர் சைடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ளேலாம் க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு நாள் பார்த்திங்கன்னா டோர் சைடில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எடுத்துக்க போகிறேன். அதுக்கடுத்தது அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேலாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலான்ட்டு இருக்கேன். இப்போ ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரன்னிங் வாட்டரில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். எல்லா பாக்ஸையும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வெயிலில் கொண்டு போய் வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா காஞ்சு நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபிட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பதில் இந்த மாதிரி வெயிலில் நல்லா காய வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ட்ரை ஆகிடும். ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா டோர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா வைப் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஈர துணியில் இந்த மாதிரி நல்லா வைப் பண்ணி எடுத்துடலாம். நல்லா வைப் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு ட்ரையான கிளாத்தில் தொடச்சிட்டோம் அப்படின்னா டோர் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். டோர் சைடு அந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம செட் பண்ணிடலாம். ஈவினிங் 4:30 மேலே பார்த்திங்கன்னா நகுலும் வீட்டுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு அவருக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு அப்படின்னா ஒரு பத்துக்கு விளையாண்டுட்டு வந்துட்டு ஹோம்ஒர்க் பண்ணி முடிச்சிடுவார். நைட்டு டின்னருக்கு பார்த்திங்கன்னா உப்புமா தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உப்புமாவுக்கு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரவை நான் வந்து 2.5 கப் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து நம்ம உப்புமா செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட பார்த்திங்கன்னா வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஆயில் விட்டு நம்ம வறுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த உப்புமா கிளறும் போது கட்டிப்படாமல் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து தாளித்து விட்டுடலாம். ரவையை எடுத்துகிட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு ஆயில் விட்டுருக்கு. ஆயிலில் கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரியட்டும். உப்புமாவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் அதிகமாக விட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகுலாம் பொரிஞ்ச பிறகு கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம வந்து வதக்க வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும். அப்போ தான் நம்ம வந்து சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருக்கும். உப்புமா சாப்பிடும்போது ரவையோட
இப்போ நல்லா வதங்கின பிறகு தண்ணி பார்த்திங்கன்னா நான் வந்து 2 கப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணியிலே பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க வச்சிடலாம். நல்லா தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க ரவையை ஆட் பண்ணிடலாம். உப்புமாக்கு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் ஒரு கல் உப்பு வந்து சேர்த்து இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ரவையை கொட்டிட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். அடுப்பை பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நம்மளுக்கு அது கொதிக்கும் போது நம்ம மேலே கையிலெல்லாம் தெரிக்கும். சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுடலாம். ஆல்ரெடி நம்ம எண்ணெய் விட்டு ரவை வறுத்ததுனால நம்மளுக்கு ரவை பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா கிளறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃப்ளேமை ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். தண்ணியில் பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணியிருக்கிற ரவை பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரணும். ஒவ்வொரு ரவையை பொறுத்து தண்ணியோடைய அளவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா ரவை நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. கைவிடாமல் கிளறிகிட்டே இருந்தால் தான் கீழே நம்மளுக்கு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் வந்துட்டுருக்கோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா உப்புமா பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. நல்லா அந்த தண்ணியில் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா டேஸ்டியான சுட சுட உப்புமா பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். நல்லா சாஃப்டாக இந்த பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். உப்புமா பார்த்திங்கன்னா சூடாக சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி டின்னர் பார்த்திங்கன்னா சூடான உப்புமா அது கூட சக்கரை தான் வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் நகுல் ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. தூங்கி எழுந்திரிச்சோனையும் ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு சாப்பிட்டு ஸ்கூலுக்கு பார்த்திங்கன்னா கிளம்பிட்டார். தனுஷ்குட்டி பார்த்திங்கன்னா இந்த டைமில் தூங்கிட்டுருக்காரு. அதனால் நகுலை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்துடலான்ட்டு வந்திருக்கேன். மார்னிங்கே பார்த்திங்கன்னா நல்லா மழை வர மாதிரியே இருந்தது. ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா கொழுமிச்ச பழம் இருந்தது, அதை ஜூஸ் போட்டு கொடுத்துருக்கேன். நகுலையும் பார்த்திங்கன்னா ஸ்கூல் அனுப்பிச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா டோர் சைடெலாம் பார்த்திங்கன்னா நேற்று க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். எல்லா பாக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸும் பார்த்திங்கன்னா செட் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா உள்ளே ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணும். மதியம் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் பார்த்திங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தூறல் விழுந்துட்டுருக்கு. இந்த விளாக் பார்த்திங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விளாக்கில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.